ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சா, எல்லாத்துக்கும் சளி இருமல் இருக்கா. அதனால இன்னைக்கு நான் துளசி கஷாயம் செய்கிறேன். சளி இருமல் இருக்கவங்க இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதுக்கு தேவையானது துளசி, மல்லி, மிளகு, சீரகம், இஞ்சி கிடைக்கலன்னா சுக்கு போட்டுக்கோங்க, வெல்லம். இதுதாங்க தேவை. நான் இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுல ஒரு பாத்திரம் வைக்கிறேன், கொஞ்சம் தண்ணி ஊத்துறேன். இதுல வெல்லம், ஜார்ல இஞ்சி, மல்லி, மிளகு, சீரகம், துளசி இலை இதெல்லாம் அரைக்கணும். இந்த மாதிரி மிக்சி ஜார்ல கொரகொரப்பா அரைச்சுக்கிடணும். இந்த மாதிரி வெல்லம் கொதிச்ச தண்ணியில நம்ம கொரகொரப்பா அரைச்சு வச்சதையும் இதுல போடணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்த உடனே இதுல நம்ம பால் வேணும்னா கொஞ்சம் நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் வேண்டாதவங்க இதை அப்படியே ட்ராப் பண்ணி குடிக்கலாம். இப்ப எனக்கு பால் வேணும், பால் ஊத்துறேன். பாருங்க, துளசி கஷாயம் ரெடி. இத டெய்லி ஒரு முறை குடிங்க, உங்களுக்கு சளி பிடிக்காது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம்.